ஹாய் ஹலோ எவ்ரி ஒன் வெல்கம் டு யங் ஃபார்மர் வியூஸ் யூடியூப் சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ரெட்டினலுக்கு பக்ஷன் ஃபார்ம் ஹவுஸில் இருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் கூட்டை. ஆனால் இப்போ அந்த ஃபார்ம் ஹவுஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வர கெஸ்டஸ்லாம் குளிக்கிறதுக்காக நிறைய டியூப் போட்டிருக்காங்க. இப்போ நண்பர் கூட ஒருத்தர் டியூப் போட்டு குளிக்க தான் போயிட்டுருக்காரு. அதில் தூக்கி போட்டு விளையாடிட்டுருக்காரு அவர். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஸ்விம்மிங் பூல் விளையாடுறதுக்கும் இந்த மாதிரி வில்லேஜில் போயிட்டு இந்த மாதிரி குட்டி விளையாடுறதுக்கும் செம ஃபீல் இருக்கும். இது வந்து இந்த தண்ணியில் ரொம்ப சில்லுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸில் நிறைய ட்ரீஸ் இருக்குது. மேங்கோ ட்ரீ, கோவா இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஹாக்ஸ்லாம் இருக்குது, குதிரை, அப்புறம் நிறைய ஆம்பியன்ஸ். இங்கே ஆம்பியன்ஸ் கூட சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபார்ம் ஹவுஸ் தான் விசிட் பண்ணி இதில் என்னலாம் இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளவர்ஸ் சமலகாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து எங்களுடைய தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நானும் இந்த ரொம்ப நாள் இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகணுன்னு நினச்சேன். சரி என்ன தான் இருக்குது உள்ளே போய்ட்டு பார்ப்போம் அப்படி சொல்லி தான் இன்றைக்கி போயிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது ஃபுல்லாக கிளாஸ்லேயே ஆனது. ஆனால் ஃபாரினர்ஸ்லாம் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க இந்த ஃபார்ம் ஹவுஸில். அதே மாதிரி இங்கே வந்து நேச்சுரலாக கொடுக்குறாங்க எல்லாமே. இந்த சப்போட்டா பழம், வாட்டர் ஆப்பிள், கொய்யாக்காய் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து எந்த மாதிரி ஸ்டைல்ஸில் இருக்குன்னா இது வந்து கேரளா ஸ்டைலில் வந்து கட்டுறாங்க. சரி ரொம்ப நாள் போகணும்னு ஆசை இந்த ஃபார்ம் ஹவுஸ்குள்ளே. ஆனால் இப்போ தான் போவோம். இன்றைக்கி தான் நானும் ஃப்ரெண்டு ஒருத்தன் நானும் என் ஃப்ரெண்டு போனோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப இந்த சப்போட்டா பழம் இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த மாதிரி நேச்சுரல் ப்ளேஸில் போயிட்டு இந்த மாதிரி நிறைய ட்ரீஸு இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸில் ஸ்டே பண்ணி அந்த ஃபுட்டு, அந்த மீன் கூட்டை இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்களேன். நேச்சுரல் இதெல்லாம் மருந்து அடிக்காமல் ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஃபார்ம் ஹவுஸ்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அப்புறம் ஒரு குட்டி குட்டி ஆரஞ்சு பழம். இப்போ பாருங்கள் நண்பர் பிரிச்சுட்ருக்காரு. இது வந்து சின்ன சைஸ் ஆரஞ்சு பழம். நம்ம பெருசாக உரிச்சு இருக்கும் ஆரஞ்சு பழம். அதை உரித்து சொல்லன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி பிரித்து சாப்பிடுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரே இது தான் பழம். இந்த ஆரஞ்சு பழத்தை அப்படியே பிரித்து அப்படியே சாப்பிட்லாம் நம்ம. ரொம்ப ஒரு மாதிரி ஸ்வீட்டாகவும் ஒரு புளிப்பாகவும் அந்த மாதிரி இருக்கும். இந்த செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பறித்தேன். நண்பர் அதை வந்து வேணும் வாங்கிட்டாரு. தேங்க்ஸ் டு ஆல்.